ஹாய், வெல்கம் பேக் டு பிரதி டைரிஸ். இந்த வீடியோவில் ஹிடன் ஜெம் ஆஃப் அ பிளேஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எஸ், பைதல்மலா தான். எங்களோட ரொம்ப நாள் ஆசை ஒரு ரோட் ட்ரிப் இன் அ பைக். லாஸ்ட் இயர் கொஞ்ச நாள் என்னோட அம்மா ஊருக்கு போய் இருந்தோம், விச் இஸ் மாஹி இன் கேரளா. அங்கே இருந்து பக்கத்தில் ஒரு ரைட் மாதிரி போக ஆரம்பிச்சது தான் திஸ் ட்ரிப் டு பைதல்மலா. ஸோ மாஹிலேருந்து ஒரு 85 கிலோமீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் கண்ணூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இந்த பைதல்மலா இருக்குது. போகிற வழி எல்லாமே பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேரளா ஹேஸ் இட்ஸ் ஓன் பியூட்டி இல்லை? ஸோ இந்த பைதல்மலா வெஸ்டர்ன் காட்ஸோட லைனில் அண்ட் கொடகு ஃபாரஸ்டோட பார்டரில் தாங்க இருக்குது. இந்த பிளேஸ் இஸ் நோன் ஃபார் ட்ரெக்கிங்க. என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 75 rupees per person ஃபார் ட்ரெக்கிங். என்ட்ரி பாயிண்டில் இருந்து ட்ரெக் பண்ணி டு ரீச் த டாப் எங்களுக்கு ஆல்மோஸ்ட் 50 minutes ஆயிடுச்சு. நாங்கள் போன அன்னைக்கு லைட்டாக மழை பெஞ்சதுனால அந்த ஃபாரஸ்ட் எங்களுக்கு ரொம்பவே டென்ஸாக தெரிஞ்சுதுங்க. அந்த 50 minutes வைல்ட் ட்ரெக் எங்களை இங்கே தாங்க கொண்டு வந்து விட்டுச்சு. ஆர் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ஆர் லைஃப் சீயிங் சச் அ பிரெத் டேக்கிங் வியூங்க. We are almost 45,000 feet above sea level. உங்களுக்கு தெரியுமா that everything has an energy? Yes, இந்த காற்று எங்களுக்கு அவ்வளோ எனர்ஜி கொடுத்துச்சுங்க. நாங்கள் ஒரு 2 hours அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே ஒரு வாட்ச் டவர் இருந்துச்சுங்க. அங்கே நின்னா பயங்கரமாக காற்றடிச்சுது. ட்ரஸ்ட் மீ, நீங்களும் இந்த பிளேஸை உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. யூ வில் ஹாவ் த பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் ரெய்னி சீசனில் மட்டும் இங்கே வர்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இங்கே வரீங்கன்னா யூ கேன் ஆல்சோ ஸ்டே இன் ரெசார்ட்ஸுங்க. கூகுளில் செக் பண்ணிக்கலாம். இந்த ஃபாரஸ்டில் ஒகேஷ்னலாக எலிஃபண்ட் விசிட்ஸ் கூட நடக்குமா. ஸோ யா, யூ ஹாவ் டு பி சேஃப். ஃபாரஸ்ட் கார்ட்ஸ் இங்கே ஹில் டாப்லேயும் இருந்தாங்க அண்ட் என்ட்ரி பாயிண்ட்லேயும் இருந்தாங்க. ஸோ இங்கே நீங்கள் ட்ரெக்கிங் போகிறீங்கன்னா ரொம்பவே சேஃப் தாங்க. அனதர் மெமரபிள் ட்ரிப் தாங்க இந்த பைக் ரைட் டு பைதல்மலா. ஸோ see you in next video. Bye.